நான் தாழ்வுக்கு வந்தாலும் நான் ஒன்னு சொல்லுவேன், அல்லேலூயா. என்னை விட்டு எல்லா ஆசீர்வாதங்கள் விலகி போனாலும் நான் சொல்லுவேன், அல்லேலூயா. என்னை விட்டு எல்லா நன்மைகள் போனாலும் நான் சொல்லுவேன், அல்லேலூயா. யோபுவுக்கு பிள்ளைகள் போனது, குடும்பம் போனது, வேலைக்காரர்கள் போனார்கள், அவ ஆஸ்தி அந்தஸ்து எல்லாம் போனது. ஆனால் மனதளவில் கூட அவரை விட்டு கொடுக்காமல் அவரை ஆராதித்தவன் தான் யோபு. நான் சொல்ற எல்லாம் என்னை விட்டு போனாலும், என் ஆணின் ஆசீர்வாதத்தை இழந்தான், நான் ரொம்ப கீழே இருக்கிற ஆண்டவரே, எனக்கு நன்மை செய்ய ஒருத்தரும் இல்லை. ஆனா இன்னைக்கு நான் சொல்லுவேன், அல்லேலூயா.